இட்ஸ் 9:30 PM. இப்போ தான் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சரசரன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, கொஞ்சம் கூட மழை வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சுன்னு ஒரே பயங்கர எக்ஸைட்டடான ஸ்டேட்டில் இருந்துச்சு. எனக்கு எப்போவுமே வந்து மழை வந்துச்சுன்னா பயங்கரமாக சந்தோஷமாயிடுவேன். அது ஏன்னு எனக்கே தெரியாது. என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பார், என்ன மழைக்கு இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா இது பின்னாடி சைடு உங்களுக்கு அந்த லைட்டில் வந்து அந்த சாரல் விழுறது தெரியுது பார்த்திங்களா. ஸோ வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மேகமூட்டமும் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி நைட் ஒரு பெரிய சம்பவம் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். தேங்க் காட் நான் வந்து நல்ல வேளை இன்றைக்கி சீக்கிரம் துணியெலாம் எடுத்து மடித்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா மழையில் வந்து நனைஞ்சிருந்துருக்கலாம். பட் அது மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. இட்ஸ் ஓகே. பாய், டேக் கேர்.